சேனல். ஸோ இப்போ டைம் வந்து 6:21. இப்போ நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோம்டா ரொம்ப லாங் அவ்வளோ லாங்காக தானோ ரொம்ப லாங் ட்ரிப் போகிறோம். ஸோ எத்தனை மணித்தியாலம் மட்டும் கேட்டிங்கன்னா 8 மணித்தியாலம். 8 மணித்தியாலம் ட்ரிப், ரொம்ப லாங் ட்ரிப். அதுவும் நாங்கள் 2 பேர் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ நாங்கள் எப்படி போகிறோம், எங்கே போகிறோம் எல்லாத்தையுமே வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Okay. Boleh. Ini deh. வீடியோ கேமரா இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இதான் ஹைவே. இதெல்லாம் பார்த்து நீங்க நிலம் என்று நினைக்கலாம், ஆனா நிலம் இல்லை, தண்ணி. அவ்வளோ தண்ணி. இப்ப எல்லாம் ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. கிறிஸ்மஸுக்கு பண்ண டெக்கரேஷன் அது கரடி. வெல்கம் பேக். நாங்கள் இப்போ எங்களோட ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதான் அந்த கிருஷ்ண வச்சிருப்பா கையில் சக்கரம். இதுக்கு பேர் என்ன? டோனட்ஸ். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் லாங் ட்ரிப் போகிறோம்னு சொன்னோம், ஆனால் எங்கே போகிறோம் என்று சொல்லவே இல்லைல்ல. அந்த இடம் எப்படி இருக்குமெண்டா ஆக்சுவலி எனக்கே தெரியாது, ஏன்னா நானும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். ஸோ கீழே சொல்லுங்க. நாங்கள் வெஸ்ட் பக்கம் போய் கொண்டிருக்கோம். யானாண்டியாக்கள் அங்கே இருக்காங்க, அவங்கள விசிட் பண்ண தன் முறையாக வின்டர் டைமில் கூட்டிக் கொண்டு போகிறேன். கொஞ்சத்துக்கு ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கு, கொஞ்சம் தண்ணியாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நாளையெல்லாம் அந்த மிச்ச தண்ணியும் ஐஸ் கட்டி ஆயிருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு வடிவாக இருக்கு. நான் தான் உருவாக்குனாலும் பாருங்க தண்ணி. எங்க உங்களோட முகத்தை காட்டுங்க. இதான் உருவாக்குனவர். இங்க பாரு, இந்த மலை ஊழ பெருசு. இதெல்லாம் தண்ணி மேல பக்கம் வைக்கிறது. மோட்டர் ஒரு பெரிய ஆர்வம். ஆனால் இப்போ எல்லாம் ஐஸ் கட்டி ஆயிட்டு இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த ஐஸ் கட்டி இன்னும் நல்லா உறைஞ்சி வரும். அதுக்கு மேலே ஆக்கள் நடந்து போய் சின்ன ஓட்டி ஒன்று போட்டு மீன்லாம் அப்படி பார்த்துச்சு. இந்த சைட் கொஞ்சம் தண்ணி இருக்கு, கட்டியாக. அந்த தண்ணி ஓடுது. இதுவும் தண்ணி தானே, ஆனால் கட்டி ஆயிட்டு. பார்த்தீங்கன்னா நீரமாரிக்கு அந்த அம்புக்குறிக்கு பக்கத்தில் அவ்வளோ தண்ணி. நாங்கள் போய் சேரும் வரைக்கும் தண்ணி.
ஷிப் மாற வேண்டியது வரும். அது எப்படி மாறுறோம் என்றெல்லாம் வெயிட் அண்ட் see. இந்த வந்துட்டு நாங்கள் வந்து வர இடம் போகிற இடம். வீடு இருக்கு. அது வீடு இல்லை, அது ஹித்த நிறைஞ்ச ஆக்கள் ஆக்கள் அந்த காட்டு பகுதி மாதிரி சின்ன வீடு மாதிரி கட்டி வைப்பாங்க. அவங்களோட ஹாலிடே டைம்ல அங்கே வைப்பாங்க. அதுவே ஹித்த. இதெல்லாம் இது வீடு அந்த சைடு அங்கே இருக்கிறது ஹித்த. இப்போ நம்ம வந்து இடம் இருக்கல, நோர்வேல காடு பாப்புலரான இடம். கொஞ்சம் அந்த ஐஸில் விளையாடுவாங்க, ஷீ ஸ்னோ போர்டு, அந்த மலையில சாண்ட் அடிக்க அதெல்லாம் கொஞ்சம் கடு. இந்த இடத்துல ஒரு குட்டி பாலம் இருக்கு. ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிட்டு ஸ்னோ இதான் ஹெம்சதான் ஃபியல் ஓபத். இந்த மலையை திறந்திருக்கு. இந்த மலையை மட்டும் கூட்டினாங்கண்டா கடும் கஷ்டம். இங்கே கூட ஸ்னோ கோட்னா இந்த பாதை அடைச்சிடுவாங்க ஃபுல்லாக. அடைச்சா இதால் கார் போயிடலாம், வேறு பாதையால் நம்ம சுற்றிட்டு போவோம். நிறைய மரம் இருக்கு. ஏன்னா இது காடு. மரம் வரும், நம்ம காரில் போய் கொண்டிக்குள்ள பாஞ்சு வரும். அதுக்காக கவனமாக போகணும். சமருக்கு இந்த இடங்கள் இருக்கல இன்னும் முடியாது.
அங்கே புழுதி அதான் வித்தியாசம். அந்த மண் எப்படி இருக்கு வெளியே சரியான காற்று. அதான் அந்த மரம் எல்லாம் முறிச்சு இருக்கு. காத்தெல்லாம் முடியும் சின்ன சின்ன வளர்ந்து வர மரங்கள் அது எப்படி போகுது பாரு. எதுவுமே தெரியல எனக்கு இப்போ. புழுதுக்குள்ள புழுது ஸ்னோ ஸ்னோ புழுது ஸ்னோ கொட்டுது. இதெல்லாம் தண்ணி தண்ணி அந்த மலைக்கு கீழே இருக்க சின்ன தண்ணி. எவ்வளோ தூரம் இருக்கு மலையில இறங்குறதுக்கா? இந்த மலையில இறங்குறதுக்கு எப்படியும் ஒரு 20 நிமிஷம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் விட்டு மலைக்கு மேலே மட்டும். ஒரே ஒரு வீடு இருக்கு. வீடு இல்லை, அது ஹித்து. இதோட இது வாங்கி வச்சிருக்காங்க. வீடோட அதுக்கு தான் காசு கூட உண்மையா வீடும் வாங்கிடலாம். மிஞ்சான ஹித்த இருக்குல்ல வாங்க ரொம்ப கஷ்டம். இப்படியான இடத்துல இந்த ஹித்த இந்த அது சின்னதானே இருக்கு. ஆனால் அதோட விலை எப்படியும் 100 காசு 3 லட்சத்துக்கு மேலே வரும். 100 காசு. இப்படியான இடத்துல அவதானம் ஓடணும். என்ன பெண்ட் வளைவு ஜால பக்கம் கார் சறுக்குனாலும் எதுவும் இல்லை, காரை தாங்கி பிடிக்கிறது. அழகா இருக்கு. நிறைய மரம் இருக்கு. அதான் வடிவா இருக்கு. அதான் நானே இதை ரசிக்கிறேன். இப்போ 60 இல்லை, நான் இங்கே ஓடணும். 60 இதில் என்ன ஷீ விளையாட்டு விளையாடுறவங்க மேலே இந்த ஷீ ஸ்லாலம் ஸ்னோ போர்ட்ஸ் சட்ரிக்கு வருவாங்க. இங்கே ஒரு பெரிய நான் சொன்ன மாதிரி பெரிய பிளேஸ் இது. லைட் மட்டும் தான் தெரியுது. லைட் மட்டும் அந்த இந்த இதுக்கு ஸ்னோ கொட்டினா இந்த பாதை க்ளோஸ் நான் முன்னுக்கு இருக்கல. நம்ம ரோட்டில் அந்த போட்டில் இருந்தாங்க அந்த லைட் மாதிரி பார்த்தா அதில் ஓப்பன் எழுதிங்க 3-4 க்ளோஸ் எழுதியிருப்பாங்க. அப்படி இல்லை நமக்கு இந்த பாதையில் வரையல. நம்ம அங்கே இருந்து சுற்றி திரும்பி வந்த இடம் அந்த முதல் நிப்பாட்டினோம் டோனட் சாப்பிட்றதுக்கு. அங்கே போய் அங்கேருந்து இன்னொரு பாதை எப்படி தான் போகணும். அதான் எல்லாம் மாஸ்டர் பிளான். சாப்பிட்ட நெஞ்சு அப்படியே வருது. இந்த பாதை பயங்கரமாயிருக்கே. ഇവിടെ തിരിക്കുന്ന அந்த மலை எல்லாம் தெரியுது. எல்லாம் வெள்ளையா அவ்வளோ ஸ்னோ கோட்டிங் தான் புரியுது அந்த மாதிரி. வடிவா இருக்கு. இங்கால இருக்கு மலை. ஆனா தெரியாது. தெரியாத மலை. நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். நாங்க ஒளிச்சு வச்சிட்டோம். நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன் நான் வாங்கின 3 மால் என்னடாது 3 லட்சத்துக்கு வாங்கின மாளிகை வீடுன்றது இது. ஏன் இவ்வளவு ஸ்பீடா வர்ற? நான் அதை காட்டக்கூடாது தானே. அறிவு கொள்ளும் கொழுந்து பறிக்கலாமா? பிக்கல் போதா போதா போதா.
செட் ஆகல. ரோட பாரு அதோட இது என்ன காத்து அவ்வளோ வேகம் அடிக்குது. அங்கே சும்மா அந்த மேலே இப்போ கொட்டுற சும்மா பாரு அப்படி போதும். தங்காலடி இருந்து அடி சைஞ்சலைக்கு சுழிஞ்சால வரும் திரும்பி. ஸ்னோ கரைஞ்சு பறக்குது. கரைஞ்சு பறக்கல, காத்துக்கு பறக்குதா? காத்துக்கு அந்த புழுது மாதிரி பறக்குது. கீழே இறங்கும் அதில் போட்டில் அழிக்காங்க 20 கிலோமீட்டர் இதில் ஓட வேண்டும் ஸ்பீட். போய்கொண்டிருக்காங்க மேலே இருந்து புகுகள் இறங்கலாம். அந்த மலைக்கு மேலே போய் புகுகள் இறங்கலாம். இப்போ நம்ம மலையை சுற்றி போகணுமா? மலையை சுற்றி இறங்கி ரோட்டுக்கு வரப்போம். அந்த நம்ம போகிற இது
இல்ல நம்ம இப்ப ஹெவனுக்கு போயிட்டு வந்தோம். ஜீசஸ் முன்னுக்கு நடந்து போனா பாக்கலையா நீ? பார்த்தது இந்த இதுல பிறகு இதெல்லாம் ஹெவன். அப்ப நம்ம சொர்க்கத்துக்கு வந்திருக்கோமா? அங்க பாரு காத்து அப்படி அடிக்கு போகுதுண்டா வேகமா. ஏன் அந்த இடத்துல மட்டும் ஸ்பீடா இருக்குது? காத்தெல்லாம் நான் அடிச்சு பண்ண போறேன்டா. நானே நீ திருப்பி ஸ்கூலுக்கு போய் திருப்பி படிச்சுட்டு படிப்பு படிச்சுக்கலாம். வராத படிப்பேன் மாமாண்ட எப்படி வரும்? வராத படிப்ப வாவான்னா எப்படி வரும்? இப்போதெல்லாம் வேறு ஏதாவது வரும். இப்ப நம்ம ஃப்ரீசருக்குள்ள இருக்கோம். அதாவது திறந்து விட்டாச்சு. குளிக்காது. இதெல்லாம் வாட்டர் ஃபால். இப்போ வின்டர் டைம்ன்றதுனால அதெல்லாம் அப்படியே கட்டி ஆயிட்டு இல்லையாடா? கட்டியா கலந்து நிறைய எல்லாம் கட்டி ஐஸ் கட்டி ஆயிருக்கு. வாட்டர் ஃபால் எல்லாம் கட்டி ஆயிட்டு இந்த ஆண்டு அது ஏன்னு தெரியுமா? நான் அதுக்கிட்ட ஸ்டாப் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிருன்னு சொன்னேன். அதனால அது ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. காத்து கூட நம்மட பக்கம் குளிர் கூட. இங்க நம்மட காருக்கு நம்மளே தான் பெட்ரோல் போட்டுக்கணும். பெட்ரோல் போடல ஆள் இருக்க மாட்டாங்க. இது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா அங்க உனக்கு பெட்ரோல் போட ஆள் இருக்கு.
நிக்கலாம் கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் இது கொஞ்சம் பாரு போய்கொண்டே இருப்போம் கஷ்டப்பட்டு இந்த டனல் செஞ்சிருக்கோம் இது இல்லாட்டி வந்திருக்கிறேன் நான் மஞ்சால் மட்டும் அது டனல் நிற்கலாம் பழைய காலத்து போட் அளிப்பாங்க அது 1 கிலோமீட்டர் போச்சு ரொம்ப இருட்டு இது கடுமை இருக்கு அலையில் அழகான ஊருக்கு பார்த்தியா அண்ணா இருக்கு ஒரு போட் அதான் நாங்கள் ஷிப்பில் அப்புறம் இதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு இது எங்க போறோம்
எவ்வளோ ஃப்ரெண்ட்லி பார்த்தியா? அப்பா நடுக்கு எனக்கு Let's go. பட் இது வேற லெவல்ல இருந்துச்சு. எங்கே இருக்கு? இல்ல நம்ம இந்த ஷிப்ல வந்தது நல்லா இருந்துச்சு. டீ குடிக்கும். குடிங்க குடிங்க, எனக்கு தராம குடிங்க. குடிக்கம் இல்ல குடிக்க. எல்லாம் வெள்ளையாவே இருக்கு. காட்டுக்குள்ள கரடி ஒண்ணு கத்துது. Oh no. நாய் தொல்லை தாங்க முடியல. கல்லட தடியானப்பா கல் இல்லையே. அப்புறம் ஸ்னோ பால் ஒன்று செஞ்சு அது வேணா பண்ணலாம். அப்புறம் ஒரு நம்ம சந்தி. ஓகே பாய். இது என்னது இங்க? அது கேக்கல, குட்டி குட்டியா இருக்கு. ஹித்த ஹித்த. அப்ப இதுவும் வீடு இல்ல. நோ. பாதிஞ்சரிக்கு மற்ற பாதிக்கு நம்ம அப்படி 3 மணி நேரம் காலைல போகணும். மற்ற பாதியை பார்க்குறேன். ஒரு கலரும் டிஃப்ரெண்டாக இருக்கு. அண்ட் தனி ஐஸ் கரைகிறல் இந்த ஐஸ்
சம்மர் டைம்ல அப்படிதான் இருக்கும். நாங்கள் நிறையா கடல் தண்ணி கூடி நம்ம எல்லாம் தண்ணிக்குள்ள இருப்போம். இந்த இருக்கு என்ன டைமண்ட் ஷேப்ல இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு. அதான ஐஸ் கட்டி பிடிச்சா ப்ளூ கலர் தான். ஆனா அதுக்கு வீடியோக்கு பெருசா தெரியுது இல்ல, நேர்ல பார்க்க நல்லா இருக்கு இல்லையா? உனக்கு நல்லா இருக்கு, ஆனால் இது பார்த்து போல நடுவில் இதுக்கி ஐஸ் கட்டி மலை. இது கரையிறல் ஒரு நாள் மெத்து எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு ரகம் கொஞ்சம் இப்ப தெரியுது அந்த கலர் ப்ளூவா இருக்கு. இதுல ஒரு பக்கம் இஞ்ச மறுபக்கம் இருக்கல, அதுக்கு நம்ம இன்னும் நிறைய நேரம் கார்ல 2 மணி நேரத்துக்கு மேல நினைக்கிறேன். இங்க இருந்து ஸ்திரீ அங்க போய் இதை பார்க்கணும். சம்மர் டைம்ல இதுக்கு மேலாம் ஏற விடுவாங்க, ஆனா விண்டர் டைம்ல இங்க நிறைய டூரிஸ்ட் வர இந்த மலைக்காக. ஓகே, வெல்கம் டு வெஸ்ட்லாம். எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த 2 மலையும் நார்மல் பார்த்தியா, நார்மல் அடிக்கிறது. நடுவில் இருக்கி ஐஸ், தண்ணி ஐஸ். அதோட கலரே டிஃப்ரெண்டா இருக்கு. பெயிண்ட் அடிச்சு காட்டன். இது கடலா? நோர்வேல கடல் இருக்கல, அது அலை இல்லை, காத்தடிச்சா மட்டும் பாரு. அலை இல்லாத கடல். பாசி கூட இருக்கு, அங்க ஒரு பக்கம் இருக்கல, அந்த பக்கம் இங்க ஃபுல்லா இருக்கு நோர்வேல. தெரியுமா, ஏன்டா வெஸ்ட் பக்கம் கொஞ்சம் கூட மழை பெய்யறதால ஸ்னோலாம் பாருங்க ஓரத்தில் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இந்த மழை பெய்யறதால கரைஞ்சிடும். நம்ம வந்தோம் அது கூட மழை பெய்யறாங்க பெருசா, இஞ்சத்தே மாதிரி இல்லை. மழை பெய்யறதால மழை பெய்யறதால கொஞ்சம் பச்சை பச்சையா இருக்கும். இப்போ இதுவும் வடிவாக தான் இருக்கு. எப்படி இருக்கு? வடிவா இருக்கு. அது கட்டி ஆயிட்டா அந்த வாட்டர் ஃபால். ஓ, கட்டி ஆயிட்டு. ஐஸ் கட்டி. இங்க தண்ணி கட்டியா பக்கத்துல நடுவுல கட்டியா. அழகு பார்த்தியா? 2 பக்கம் பச்சை, நடுவில் ஐஸ் கட்டி தண்ணி.
எவ்வளோ நேரம்? 51 நிமிஷம் இருக்கு. அதை போனாங்க 5 விட்டு போயிடுவோம். உங்களுக்குலாம் டாடா. பாய் பாய். ரவுண்ட் அரிக்கி அந்த போட் அதுக்கு பக்கம் ரவுண்ட் அரிக்கலாம். அதுக்குள்ள மீன் பழக்கிறவங்க சல்மன் மீன். இப்போ அந்த போட் போதைகளுக்கு சாப்பாடு போட்டு இல்லாட்டி அந்த மீனை அலேக்கா தூக்கி தருவாங்க. வந்து அது நம்மளோட வயிற்றுக்குள்ள அலேக்கா போகும். மழை பெய்யுது. ரவுண்ட் அடிக்கணும். இதுவா? இது ஒரு 5-6 வருஷத்துக்கு முதல் இந்த புதுசாக கட்டினவங்க. இது ஃபுல்லாக கடல் சரியா. அதுக்கு மேலே கல் நிரப்பி இப்போ துறைமுகமாக்கி இது ஒரு புது துறைமுகம். ஒரு 5-6 வருஷம் புதுசாக. என்ன அந்த 2 நிமிஷம் போகவே மாட்டேங்குது. ஒரு மணி தியாகம் சூப்பராக போகும். 2-10-30 நிமிஷத்துக்கு பிறகு வரலாம். டைம் போகவே போகாது. டெக்கரேஷன்ஸ்லாம் அப்படியே Hello.